சற்று முன் கிடைத்த செய்தி. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கனமழை பெய்து வருவதை அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் நாளையும் மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வானிலை மையத்தின் சார்பில் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹலோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் முழுவதுமே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளித்து அதற்கான உத்தரவை அந்த மாவட்ட ஆட்சியர் தற்போது கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருது. அதனால் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம், வால்பாறை, நீலகிரி மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியாக விடுமுறைகள் விடப்பட்டு வந்தது. கனமழை நாளைக்கும் தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்ததை தொடர்ந்து அந்த மாவட்ட ஆட்சியர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீலகிரி மாவட்டம் முழுவதுமே நாளைக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. இதே போல் பார்த்தீங்கன்னா பிற மாவட்டங்களில் கனமழை தொடரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கும் விடுமுறைக்கான அப்டேட் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கனமழை தொடரக்கூடிய மாவட்ட மாணவிகள் நாளைக்கு மார்னிங் ஒரு 7 o'clock உள்ளே நீங்கள் நியூஸை பார்த்துட்டு ஸ்கூல் காலேஜஸ் போங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.